15ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையின் ஹரே கிருஷ்ணா. பரவாயில்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. பிரணாம் டு எவ்ரிவன். ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு பாத்தீங்க இல்லையா, நம்ம தமிழ்ல வந்து 20 புக்ஸ் வந்து இது வரைக்கும் வந்து செக்ஸ் வந்து விற்கிறதுக்கான முயற்சியில நம்ம பகவானுடைய கிருபை பெற்றோம் அப்படிங்கறது வந்து ரொம்ப அழகா சொன்னாங்க. ஸோ அதனால இன்னும் நம்ம மினிமம் வந்து 30 புக்ஸ்னா நம்ம வந்து க்ளோஸ் பண்ணணும். ஏன்னா 50 புக்ஸ் நம்ம ஒரு லாங்குவேஜையும் வந்து டார்கெட் ஆக்சுவலி ஒரிஜினலாக 108 புக்ஸ் நம்ம விற்க வேண்டியிருந்தது. ஆனால் எனக்கு தெரியல நம்ம 108 புக்ஸ் விற்க முடியுமான்றது எனக்கு தெரியாது. ஆனால் அட்லீஸ்ட் 50க்கு முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக 50 டார்கெட் கொடுத்துருக்கேன் நான். அதனால நீங்க எல்லாரும் உங்களுடைய எல்லாருடைய ஒத்துழைப்பு எனக்கு தேவை. நீங்க வாங்குங்கன்னு நான் சொல்ல போறதில்ல. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்க வந்து இதனுடைய மகிமையை எடுத்துரைச்சி அவங்கள கிளாஸுக்கு கூட வந்து பக்தி ரிக்ஷால ஜாயின் பண்ண வைங்க அவங்கள. அப்போ வந்து ஈஸியா இருக்கும். பக்தி ரிக்ஷால ஜாயின் பண்றதுக்கு வந்து எந்த ஒரு குவாலிஃபிகேஷன்லாம் கிடையாது. ஸோ அங்கே நீங்க எல்லாருமே பொதுவான ப்ரோக்ராம்ஸ் தான் பண்றீங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க அதுக்கப்புறம் அதை வந்து அவங்களுக்கு பிடிச்ச பிறகு லெவல் 1 கிளாஸஸ்க்கு வந்து அவங்களை ஜாயின் பண்ண வைங்க. ஓகேங்களா? அது அப்படிதான் நீங்க வந்து பக்தி ரிக்ஷா எப்படி எக்ஸ்பேண்ட் ஆகுதோ, அதாவது நம்ம கோர்ஸ்ல வந்த பிறகு முடிச்ச பிறகு நாம வந்து பக்தி ரிக்ஷால இணைக்கிறோம் இல்லையா? இது அப்படி செய்யக்கூடிய செயல் கிடையாது. பக்தி ரிக்ஷால ஜாயின் ஆனவங்க அதுக்கப்புறம் கோர்ஸ்ல ஜாயின் ஆவாங்க. இது உல்டாவா நடக்க வேண்டியது. நாம் என்ன பண்றோம், கோர்ஸ்ல ஜாயின் ஆனவங்களை வந்து பக்தி ரிக்ஷால ஜாயின் பண்ண வைக்கிறோம் நம்ம. ஓகேங்களா? ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து பக்தி ரிக்ஷால தான் ஜாயின் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் கோர்ஸே வந்து எடுப்பாங்க அவங்களுக்கு. அப்படின்னா அவங்க கொஞ்சம் பக்குவம் அடைஞ்சு அவங்க வந்து இதை ஏத்துக்கக்கூடிய தன்மை இதெல்லாம் வந்து. ஆனால் நம்ம கோயிலுக்கு ராதா கோவிந்தா என்ன பிளஸ் பண்ணியிருக்காரு, நீ ஃபர்ஸ்ட் லெவல் 1 கோர்ஸ் ஜாயின் பண்ணு, அதுக்கப்புறம் தான் நீ எல்லாமே அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ ராதா கோவிந்தர் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்கிறதுனால நாம் எல்லாருமே அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஓகே. ஸோ நீங்க உங்களுடைய தெரிஞ்சவங்க யாரா இருந்தாலுமே வந்து அவங்க பக்தி ரிக்ஷால வந்து ஒரு மாசம் வரட்டும், 4 வாரம் அட்டன் பண்ண பிறகு அவங்களுக்கு அது பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் லெவல் 1 கோர்ஸ். ஓகே, இப்படிதான் நம்ம எடுத்துட்டு போகணும். திஸ் இஸ் ஹவ். அப்பதான் அந்த விருட்சம் என்றால் அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகி ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர். இப்போ கலாவதி மாதாஜி வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டு கோமதி மாதாஜின்னு இருக்காங்க வச்சுக்கோ. அந்த கோமதி மாதாஜி என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கு கொடுப்பாங்க, சொல்லுவாங்க இந்துமதி மாதாஜி. இப்படிதான் வந்து அந்த கிளை வந்து வளர்ந்துட்டே போகணும். அந்த விருட்சம் நம்ம ஒரு விதை, ஆலமரத்தினுடைய விதை ஒரே ஒரு அந்த இத்தினூண்டு கொட்டையில ஒரு எத்தனையோ விதைகள் இருக்கு. ஒரே ஒரு விதை வந்து அவ்வளவு பெரிய ஆலமரத்தை வந்து எப்படி வந்து படைக்கிறதுக்கு வந்து, அதாவது பார்த்தீங்கன்னாக்க விரிவடைகிறதோ இல்லையா, அது அந்த விதை விதைத்தால் அதுக்கப்புறம் முளைத்து அதுக்கப்புறம் வந்து செடியாகி மரமாகி கிளைகளாகி பெரிய மரமா அது வந்து மாறுது இல்லையா? அது போலதான் பக்தி ரிக்ஷையுமே வந்து நம்ம மரமாக வந்து கொண்டு போகணும். ஸோ எந்த பக்தி ரிக்ஷா இப்படி எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படிங்கிறது வந்து என்என்டி பிரபுஜி வந்து ஆல்ரெடி அவர் வந்து சொல்லியிருக்கிறதே இதுதான். வி ஷுட் சி விச் பக்தி ரிக்ஷா வந்து ரொம்ப பெருசா போறது அப்படிங்கறத வந்து பார்க்கணும்னு முதலே சொல்லியிருக்காரு. அதனால நீங்க ஸோ யாரெல்லாம் வந்து பக்தி ரிக்ஷா குரூப்ஸ்ல இருக்கீங்களோ, ஓகே, ஸோ உங்களுடைய பக்தி ரிக்ஷா குரூப்ல எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் இது நிறையவே வந்து அனுகூலம் என்று நான் சொல்லணும். ஏன்னா ஸோ நீங்க மவுத் டு மவுத் சொல்லும் பொழுது அவங்க அதுல சேருவாங்க. அவங்களுக்கு அதாவது எழுத படிக்க தெரிஞ்சா போதும், அவ்வளவு இருந்தாலே போதும். படிக்க தெரியலன்னாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் கேட்டுக்கட்டும். ஓகே. ஸோ அவங்க வந்து மேலும் மேலும் போகலன்னாலும் பாகவதம் கிளாஸ், பொதுவான கிளாஸ்ல வந்து அவங்க எப்பவுமே இருக்கிறதுக்கான ஏற்பாடு வந்து நாம செய்து கொடுக்கறது நம்முடைய தலையாய கடமை அது. ஓகேங்களா? ஸோ ஆன வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் செய்யுங்க. மிச்சம் எல்லாம் பகவான் என்ன அவருடைய கிருபை என்னவோ அது நடக்கட்டும். நாம முயற்சி செய்யலைன்னா அந்த நம்ம எப்படி அவுட்கம் வரும் இல்லையா, பலன் எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும் இல்லையா? நம்ம முயற்சியே செய்யாம அது வெற்றி பெறுமா பெறாதா அப்படிங்கறது அந்த ஸ்டேட்டஸ் நமக்கு கண்டிப்பா தெரியாது இல்லையா? அதனால வந்து முயற்சி பண்ணலாம். இறைவன் கிருபை எப்படியோ அப்படி நடக்கட்டும். ஸோ நம்ம மனதளவில இருந்து முயற்சியை வந்து நாம கண்டிப்பா பண்ணணும். இப்ப எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்ப புஷ்ப மாதாஜி ஒரு புக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க, கடைசியில
2வது புக் ஸ்பான்சர் பண்றதுக்குமே அவங்க முன்னுக்கு வந்தாங்க இல்லையா. ஆனா நாங்க அதை எதிர்பார்க்கல. சரி, அவங்கவுங்களுடைய விருப்பம். ஸோ யாரையுமே வந்து ப்ரெஷர் பண்ணி நம்ம செய்யக்கூடாது. அட்லீஸ்ட் மினிமம் நம்ம வந்து நீங்க யாருமே ஸ்பான்சர் பண்ணணும் கூட எதிர்பார்க்கல. யாரையாவது வாங்க வைங்க, அதுதான் பெஸ்ட். ஓகே, உங்க பணத்தை போட்டு நீங்க வாங்கி கொடுக்கணுன்றதெல்லாம் கிடையாது. ஆனா இந்த இன்ஸ்டால்மெண்ட்டுக்காக என்ன பண்றோம், நம்ம பே பண்றோம், நம்ம வேற வழி இல்லாம தான் பண்றோம் இல்லையா. ஸோ அதனால வந்து ஏன்னா டெம்பிள் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு அக்கௌண்ட்ஸ் மேனேஜ் பண்ணவே முடியாது டெம்பிளால. ஸோ நம்ம சிறு சிறு குரூப்ல வந்து நாம கொஞ்சமா மேனேஜ் பண்ணிப்போம். ஆனா டெம்பிளுக்கு வந்து அவ்வளோ பெரிய இதுல வந்து கண்டிப்பா மேனேஜ் பண்ண முடியாது. அதனால உங்க எல்லாருடைய உதவியை வந்து நான் ரொம்பவுமே எதிர்பார்க்கிறேன். உங்களால முடிஞ்சதை வந்து நீங்க கண்டிப்பா செய்யணும்னு உங்ககிட்ட எல்லார்ட்டையுமே நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். நான் ஓகே ஜெய. அதுக்கப்புறம் யாராவது இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கிக்கிறேன் அப்படின்னாக்கா அந்த இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கிக்கிறதுக்கு அவங்களுடைய அசோசியேஷன் ரொம்ப நல்லாவே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, ஸோ இப்பதான் வந்திருக்காங்க இந்த டிவோட்டி அப்படின்னாக்கா அவங்களுக்கு யாராவது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் டிவோட்டி இருந்து அவங்க வந்து ஓகே கேரண்டி பண்ணாங்கன்னா ஃபைன், கோ ஹெட் ஆக்சுவலி. ஓகே, ஸோ யாருமே தெரியாது அந்த டிவோட்டி வந்து இப்போதான் வந்திருக்காங்கன்னா அதை வந்து நம்ம வந்து எப்படி எடுத்துட்டு போறது வந்து கஷ்டம். ஏன்னா அவங்க கிட்ட நம்ம நாளைக்கு வந்து 1 மாதம் பே பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பே பண்ணாம போயிட்டாங்கன்னா அதனால வந்து ஸோ அதனால அந்த அஷூரன்ஸ் வந்து இன்னொரு டிவோட்டி கொடுத்தா மட்டும்தான் வி ஆர் டேக்கிங் அப் ஆக்சுவலி. ரொம்ப நாள் இருந்த டிவோட்டிக்கு நானே இட்ஸ் ஃபைன் கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யாரு ஜெயமகாலட்சுமி மாதாஜி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க 5 இயர்ஸ் தெரியும். ஓகே, ஸோ கன்சிஸ்டண்டா இருக்கக்கூடியவங்க. அவங்க கேட்டாங்கன்னா நான் கண்டிப்பா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. ஓகேங்களா, எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நிவேதிதா மாதாஜி இருக்காங்க, இந்த மாதிரி வந்து ருக்மணி மாதாஜி, இவங்க எல்லாருமே நமக்கு சேதுலட்சுமி மாதாஜி எல்லாம் தெரியும். ஓகே, அதனால வந்து அசோசியேஷன்ல இருக்கிறவங்க எங்கேயும் போகாம இருக்கிறவங்களுக்கு வந்து இரஸ்பெக்டிவ் ஆஃப் இந்த அதாவது அவங்க பண்ணுவாங்களா இல்லையான்றது எல்லாமே நான் அந்த தாட் ப்ராசஸ்க்கு போகல. ஆனா அவங்க பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை கண்டிப்பா இருக்கு. நான் நேத்து வந்தவங்களுக்கு வந்து எனக்கு தெரியாது. ஸோ கான்ஃபிடென்ஸ் வந்து அவங்கள யார் ரெஃபர் பண்றாங்களோ அவங்க அஷூரன்ஸ் கொடுத்தா அவங்களுக்கு கண்டிப்பா பண்ணலாம். ஏன்னா இது ரொட்டேஷனுக்காக தான் நம்ம அந்த பணத்தை வந்து போட்டிருக்கோம். இப்போ மோகன்தாஸ் பிரபுஜி போட்டிருக்காரு. ஐ திங்க் யாரெல்லாம் போட்டிருக்காங்கன்றது வந்து ஐ திங்க் என்னுடைய ஃபோன் மேலே வச்சுட்டு வந்துட்டேன் நான். ஓகே ஃபைன். ஸோ அந்த லிஸ்ட் இருக்கு, நாளைக்கு வந்து நான் பண்றேன். ஓகேங்களா, கோயில சொன்னாங்க. காலையில கோயில்ல சொன்னாங்க. கோயில சொன்னாங்க. சொன்னாங்க கரெக்ட். கோயில சொன்னாங்க. ஏன்னா என்னால எல்லா பேருமே ரீகலெக்ட் பண்ண முடியல. ஓகே, நான் பார்த்தது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. ஓகே ஃபைன். மாதாஜி எந்த அக்கவுண்ட்ல போடணும்னு அந்த அக்கவுண்ட் அனுப்பிச்சு வச்சீங்கன்னா நான் போடுறேன் மாதாஜி. அப்படிங்களா, நீங்க மோகன்தாஸ் பிரபுஜி கேளுங்க, அவர் சொல்லுவார், கொடுப்பார். சரி, ஓகே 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 ஃபைன். ஓகே மாதாஜி. ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச விஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி மாதவ குஞ்ச விஹாரி. கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. யசோதனந்தன பிரஜன ரஞ்சன யசோதனந்தன பிரஜன ரஞ்சன. யசோதனந்தன பிரஜன ரஞ்சன யசோதனந்தன பிரஜன ரஞ்சன. யமுன வீரா வனச்சாரி யமுன தீரா வனச்சாரி. யமுன தீரா வனச்சாரி
ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 கிருஷ்ணா எல்லாருக்கும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய Om Namo Om Bhagavate Namo Bhagavate Vasudevaya பகவதே வாசுதேவாய Om Om Namo Namo Bhagavate Bhagavate Vasudevaya Vasudevaya ஓம் நமோ பகவதே வாசுதேவாய Om Namo Om Bhagavate Namo Bhagavate Vasudevaya Vasudevaya நாராயணம் நமஸ்கிருத்யாம் Narayanam Narayanam Namaskrityam நரம் Namaskrityam செய்வா நரோத்தமம் Naran Naram Jaiva Deva Narottamam Narottamam தேவிம் சரஸ்வதிம் வியாசம் Devim Devim Saraswati Saraswatim Vyasam ததோ ஜெயம் உதீரயேத் Tado Tarottayam Jayamudiraye நஷ்டபிராயேஷு ஆபத்ரேஷு Nashtabhedeshu Avadreshu நித்யம் பாகவத சேவையாம் Nityam Bhagavata Bhagavata Sevaya Sevayam பகவத்ய உத்தம ஸ்லோகே Bhagavat Bhagavata Uttama Sloke பக்திர் பவதி நைஸ்திகி Bhakti ரீடிங் ஃப்ரம் பாகவதம். நம்ம இன்னைக்கு 23வது ஸ்லோகம் வாசிக்கணும் இல்லையா? பிரேம மத்தஜி வாசிங்க. கிருஷ்ணா தம் விவக்ஷும் அபிப்ரேத்ய மகாபுருஷ கிங்கராஹ சஹசா பஷ்யதஸ்தஸ்ய தத்ராந்தர்திதரே அனகஹ அனக Tam vivakshum abhipredaya mahapurusha kinkaraha sahasabasya tasya tatrandartare anaka tam அவனை அஜாமிளனை விவசம் பேச விரும்பியவனான அபிப்ரேத்திய புரிந்து கொண்டு மகா புருஷ கிங்கர பகவான் விஷ்ணுவின் சேவகர்கள் சகசா திடீரென்று பஸ்யத்தக சஸ்ய அவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே தத்ர அங்கு அந்தர்கதிரே மறைந்து விட்டனர். அனக பாவமற்ற பரீட்சித்து மகாராஜனை. மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். பாவமற்ற பரீட்சித்து மகாராஜனே, பரம புருஷரின் சேவகர்களான
விஷ்ணு தூதர்கள் அஜாமிலன் ஏதோ சொல்ல முயல்வதைக் கண்டு திடீரென்று அங்கிருந்து மறைந்து விட்டனர். பொருளுரை. சாஸ்திரங்கள் பின்வருமாறு கூறுகின்றன. பபிஷ்டோ ஏ துராச்சாரா தேவ பிரம்மண நிர்தகாக அபத்திய போஜனஸ்தேஷாம் அகால மரணே துருவம். பெரும் பாவிகளையும் பவிஷ்ட கெட்ட நடத்தை உடையவர்களும் துராச்சார கடவுளின் இருப்பை எதிர்ப்பவர்களும் வைஷ்ணவர்களையும் பிராமணர்களையும் அவமதிப்பவர்களும் எதையும் உண்ணக்கூடியவர்களுமான மனிதர்களுக்கு அகால மரணம் நிச்சயம். கலியுகத்தில் மனிதனின் அதிகபட்ச ஆயுள் 100 ஆண்டுகள் என்று கூறப்படுகிறது. ஆனால் மக்கள் இழிவடைவதற்கேற்ப அவர்களுடைய ஆயுளும் குறைகிறது. பிராயேனால் அல்பாயுஷக. அஜாமிலன் இப்பொழுது எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபட்டு விட்டதால் உடனே மரணமடைய வேண்டியவனாக இருந்த அவனுடைய ஆயுள் நீடிக்கப்பட்டது. அஜாமிலன் ஏதோ சொல்ல முயல்வதைக் கண்ட விஷ்ணு தூதர்கள் பரமபுருஷரை துதிப்பதற்கான ஒரு வாய்ப்பை அவனுக்கு அளிக்கும் பொருட்டு மறைந்து விட்டனர். அவனுடைய எல்லா பாவ விளைவுகளும் மறைந்து விட்டதால் இப்பொழுது பகவானை துதிக்க அவன் தயாரானான். உண்மையில் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் முழுமையாக விடுபட்டாலன்றி ஒருவனால் பகவானை துதிக்க முடியாது. இதை ஸ்ரீ கிருஷ்ணரே பகவத்கீதையில் பின்வருமாறு கூறுகிறார். ஏஷாம் து அந்த கதம் பாப்பம் ஜனானாம் புண்ணிய கர்மானாம் தேத்வந்தவ மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவிருதாக. முற்பிறவிகளிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களுடைய பாவங்கள் முழுமையாக போக்கிவிட்டனவோ அவர்களே எனது தொண்டில் உறுதியுடன் ஈடுபடுவார்கள். அஜாமிலன் உடனடியாக பரமபதம் அடைய தகுதியுடையவனாக வேண்டும் என்பதற்காக விஷ்ணு தூதர்கள் பக்தி தொண்டை பற்றி அவன் அறியும்படி செய்தனர். பகவானின் புகழை பாடுவதில் அவனுடைய ஆவலை அதிகரிப்பதற்காக அவர்கள் உடனே மறைந்து போயினர். அவர்களுடைய மறைவினால் அவன் பிரிவை உணர வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கம். பிரிவுணர்ச்சியில் பகவானை போற்றி புகழ்வது தீவிரமடைகிறது. கிருஷ்ண மாதாஜி. புஷ்ப மாதாஜி வாசிங்கோ. ஓகே. அஜாமிலோ அபி அதாகர்ணய தூதானாம் யம கிருஷ்ணயோஹ தர்மம் பாகவதம் சுத்தம் த்ரைவேத்யம் சாகுணாஸ்ரயம் பக்திமான் பகவதி ஆஷு மகாத்மய ஸ்ரவணாத்தரேஹ அனுதாபோ மகாநாசே ஸ்மரதோ அசுபம் ஆத்மனஹ. எஸ் வாசிங். हरे कृष्णा माताजी. प्रणाम माताजी. प्रणाम माताजी. अजामिलोऽपि अनाकर्ण्य तूदानां यमकृष्णयोः धर्मं भागवतं शुद्धं त्रैवेद्यं च गुणाश्रयम् भक्तिमान् भगवती आसु महात्म्य श्रवणातरेः அனுதாபோ மகாநாசி ஸ்மரதோ சுபம் ஆத்மனக. அஜாமிலன் அபி கூட அதன் பிறகு ஆகர்ணிய கேள்வியுற்று தூதானாம் தூதர்களில் யம கிருஷ்ணயோக யமராஜன் மற்றும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய தர்மம் உண்மையான சமய கோட்பாடுகள் பாகவதம் ஸ்ரீமத் பாகவதத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது போன்ற அல்லது ஜீவராசிக்கும் பரமபுருஷருக்கும் இடையிலான உறவு முறையை பற்றிய சுத்தம் பரிசுத்தமான திரைவேதியம் 3 வேதங்களில் கூறப்பட்டுள்ள கூட குண ஆசிரியம் ஜட இயற்கை குணங்களுக்கு கீழ்ப்பட்ட பௌதிக மதம் பக்திமான் ஜட இயற்கை குணங்களிலிருந்து விடுபட்ட ஒரு தூய பக்தன் பகவதி பரமபுருஷரிடம் ஆக உடனடியாக மகாத்மிய நாமம் புகழ் முதலியவைகளின் துதி
சிரவண கேட்டதால் ஹரேகி பகவான் ஹரியின் அனுதாபக வருத்தமடைந்து மகான் அளவு கடந்த ஆசித் இருந்தது. ஸ்மரதக நினைத்து அசுபம் மானக்கேடான செயல்களை எல்லாம் ஆத்மனக தன்னால் செய்யப்பட்ட. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. யம தூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் இடையில் நிகழ்ந்த உரையாடலை கேட்ட அஜாமிலனால் 3 ஜட இயற்கை குணங்களின் கீழ் செயல்படுபவையும் 3 வேதங்களில் குறிப்பிட்டப்பட்டவையுமான மத கோட்பாடுகளை புரிந்து கொள்ள முடிந்தது. மேலும் ஜட இயற்கை குணங்களுக்கு மேற்பட்டவையும் ஜீவராசி மற்றும் பரமபுருஷர் ஆகிய இருவருக்கும் இடையிலான உறவு முறையை பற்றியவையுமான உன்னதமான சமய கோட்பாடுகளையும் அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. அத்துடன் பரமபுருஷரின் நாமம், புகழ், குணங்கள் மற்றும் லீலைகளை பற்றியும் அஜாமிலன் கேள்விப்பட்டான். இவ்விதமாக அவன் ஒரு தூய பக்தனானான். பிறகு அவனால் தனது முக்கிய பாவ செயல்களை நினைவு கூற முடிந்தது. அவற்றை செய்ததற்காக அவன் மிகவும் வருத்தப்பட்டான். பொருளுரை. பகவத்கீதையில் 2.45 பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் பின்வருமாறு கூறினார். திரைகுண்ய விசயாவேதா நிஸ்திரைகுண்யோ அவார்ஜுனா நிர்வந்தோ நித்திய சத்வஸ்தோ நித்யோக சேம ஆத்மவான். வேதங்களில் முக்கியமாக 3 ஜட இயற்கை குணங்களை பற்றியது. அர்ஜுனா, இந்த முக்குணங்களுக்கு மேற்பட்டவனாவாயாக. எல்லா இருமைகளிலிருந்தும் அடைதல் மற்றும் காத்தல் ஆகியவற்றின் கவலைகளிலிருந்தும் விடுபட்டு தன்னில் ஆத்மாவில் நிலை பெறுவாயாக. வேத கோட்பாடுகள் ஆன்மீக படித்தரத்திற்கு உயர்த்துவதற்கு படிப்படியான ஒரு முறையைத்தான் பரிந்துரைக்கின்றன என்பதில் ஐயமில்லை. ஆனால் ஒருவன் எப்பொழுதும் வேத கோட்பாடுகளில் பற்று கொண்டவனாகவே இருந்தால் அவன் ஆன்மீக வாழ்விற்கு உயர வாய்ப்பில்லை. எனவேதான் தெய்வீக சமயமான பக்தி தொண்டை செய்யும்படி கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அறிவுரை கூறினார். பக்தி தொண்டின் உன்னத நிலை ஸ்ரீமத் பாகவதத்திலும் 12.6 பின்வருமாறு உறுதி செய்யப்பட்டுள்ளது. பும்சாம் பரோ தர்மோ யதோ பக்தி ரதோ சுதே. பக்தி தொண்டானது, பக்தி உன்னத தர்மமாகும். பரோ தர்ம பொதுவாக பௌதிக லாபத்தை முன்னிட்டுதான் மதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று மக்கள் நினைக்கின்றனர். பௌதிக வாழ்வில் விருப்பம் கொண்டுள்ளவர்களுக்கு இது பொருத்தமானதாக இருக்கக்கூடும். ஆனால் ஆன்மீக வாழ்வில் விருப்பம் கொண்டுள்ளவன் எதனால் பரமபுருஷரின் பக்தனாக முடியுமோ யதோ பக்திர் அதோ சுதே, அந்த சமய கோட்பாடுகளில் பரோ தர்ம பற்று கொண்டிருக்க வேண்டும். பகவானும் ஜீவனும் நித்தியமாக உறவு கொண்டுள்ளனர் என்றும் பகவானிடம் சரணடைவதுதான் ஜீவராசியின் கடமை என்றும் பாகவத தர்மம் பரோ தர்மம் போதிக்கிறது. ஒருவன் பக்தி தொண்டு என்னும் படியில் இருக்கும் பொழுது இடையூறுகளில் இருந்து விடுபட்டு பூரண திருப்தி அடைகிறார். அகை தூக்கி அப்ரதி கதாய ஆத்ம சுப்ரதி செய்தது. அந்த படிக்கு உயர்த்தப்பட்ட அஜாமிலன் தனது கடந்த கால பௌதீக செயலினை எண்ணி வருந்தவும் பரமபுருஷரின் நாமம், புகழ் மற்றும் விலைகளை துதித்து போற்றவும் துவங்கினான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி வாசிங்கோ. அஹோ மே பரமம் கஷ்டம் அபூத் அவிஜாத்மான விஜிதாத்மனஹ येन विप्लाविदं ब्रह्म वृक्षल्यां छायदात्मना. यस वासी. हरे कृष्णा माताजी. प्रणाम माताजी. प्रणाम माताजी. हरे कृष्णा. अजामिलो भी अदा कर्ण्य तो दानाम यमक. माताजी 26. ओके माताजी. ओके. अगो मे परमं कष्टम् अभूत् अविजिदात्मनः येन विप्लावितं ब्रह्म वृषल्यां जायात् आत्मना. अहो ஐயோ மே எனது
பரமம் மிக பெரிது, கஷ்டம் கஷ்டம், அபுத் இருந்தது, அபிஜித ஆத்மன என் புதல்வன், என் புலன்கள் கட்டுப்படுத்தப்பட்டதால், ஏன எதனால், விப்ளாவிதம் அளிக்கப்பட்டு, பிரம்ம எனது பிராமண தகுதிகள் அனைத்தும், ரிஷல்யாம் வேலைக்காரியான ஒரு சூத்ரானியிடம், ஜாயதா குழந்தை பெற்று, ஆத்மனா என்னால். மொழிபெயர்ப்பு. அஜாமிலன் கூறினான், ஐயோ, என் புலன்களுக்கு அடிமையான நான் எவ்வளவு ஆகிவிட்டேன். உயர்ந்த தகுதியுடைய ஒரு பிராமணனின் நிலையிலிருந்து விழுந்து ஒரு விலைமகளிடம் நான் குழந்தைகளை பெற்றேனே. பொருளுரை. பிராமணர், சத்திரியர் மற்றும் வைசியர் ஆகிய உயர் பிரிவுகளை சேர்ந்த ஆண்கள் தாழ்ந்த பிரிவை சேர்ந்த பெண்களிடம் குழந்தைகள் பெறுவதில்லை. எனவே திருமணத்திற்கு முன் ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமண பொருத்தம் உள்ளதா என்பதை அறிய ஜாதகம் கணிப்பது வேத சமூகத்தின் மரபாகும். ஒருவன் விப்ரவர்ணத்தில் பிறந்தவனா அல்லது சத்திரிய வர்ணத்தில் பிறந்தவனா அல்லது வைசிய வர்ணத்தில் பிறந்தவனா அல்லது சூத்திர வர்ணத்தில் பிறந்தவனா என்பதை வேத ஜோதிட சாஸ்திரம் 3 ஜட இயற்கை குணங்களின் அடிப்படையில் நன்கு தெளிவுபடுத்திவிடும். இதை ஆராய்வது அவசியமாகும். ஏனெனில் ஒரு விப்ரவர்ண ஆணுக்கும் ஒரு சூத்திரவர்ண பெண்ணுக்கும் இடையிலான திருமணம் பொருத்தமற்றதாகும். இத்தகைய திருமண வாழ்வு கணவன் மனைவி இருவருக்குமே துன்பகரமாக இருக்கும். ஆகையினால் ஒரு ஆண் அதே பிரிவை சேர்ந்த ஒரு பெண்ணையே மணக்க வேண்டும். ஆயினும் இது வேதங்களுக்கு ஏற்ப உள்ள ஒரு பௌதீக கணக்காகும். திரைக்குஞ்ச. ஆனால் ஆணும் பெண்ணும் பக்தர்களாக இருந்தால் இந்த ஜாதக பொருத்தம் அவசியமில்லை. ஒரு பக்தன் பௌதீக குணங்களுக்கு மேற்பட்டவன் ஆவான். எனவே பக்தர்களுக்கு இடையிலான ஒரு திருமணத்தில் அந்த பையன் பெண் இருவருடைய மன பொருத்தமும் மிகவும் மகிழ்ச்சியானதாக அமையும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பத்மா மாதாஜி, லாஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. தின்மா விஹரிதம் சத்பே துஷ்கிருதம் குல கஞ்சலம் கஜ்ஜலம் ஹித்வா பாலாம் சதீம் யோ அஹம் சூராபீம் அசதீம் அகாம். வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்மாம் விகர்கிதம் சத்பிர் துஷ்கிருதம் குலகஞ்சலம் ஹித்வா பாலாம் சதீம் யோ அகம் சூரா பீம் அசதீம் அகாம். திக்மாம் என்னை வெறுக்க வேண்டும். விக்கிரகிதம் நிந்திக்கப்பட்ட, சத்பி நல்லோர்களால், துஷ்கிருத்தம் பாவங்களை செய்தவனும், குல கஞ்சலம் குல பெருமையை கெடுத்தவனும், ஹித்வா கைவிட்டு, பாலாம் இளம் மனைவியை, சத்தியம் பதிவிரதையான யார், அகம் நான், சுதாபீம் மது அருந்தும் பழக்கம் உள்ள ஒரு பெண்ணுடன், அசைதியும் கட்ட நடத்தையுள்ள, அகாம் நான் உடலுறவு கொண்டேன். ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாத். மொழிபெயர்ப்பு. ஐயோகோ, நான் மிகவும் பாவகரமாக செயல்பட்டு என் குலப்பெருமையை கெடுத்து விட்டேனே. உண்மையில் பதிவிரதையான என் அழகிய இளம் மனைவியை கைவிட்டு குடிகாரியான இழிவடைந்த ஒரு தேசியுடன் உடலுறவு கொண்டவனும் நல்லோர்களால் இழப்பட்டவனுமான என்னை வெறுக்க வேண்டும். பொருளுரை. ஒரு தூய பக்தராக மாறிக்கொண்டிருப்பவரின் மனநிலை இப்படித்தான் இருக்கும். குரு மற்றும் கிருஷ்ணரின் கிருபையால் ஒருவன் பக்தி தொண்டின் படிக்கு உயரும் பொழுது முதலில் அவன் தன் கடந்த கால தீய உடலுறவு, குடிப்பழக்கம், மாமிசம் உண்ணுதல், சூதாட்டம் முதலான பாவச் செயல்களுக்காக வருத்தப்படுகிறான். ஒருவன் தனது கடந்த கால கெட்ட பழக்கங்களை விட்டு விடுவதோ அல்லாமல் அதற்காக வருத்தப்படவும் வேண்டும். இதுதான் தூய பக்திக்கு அடையாளம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரமாதமா இருக்கணும். எஸ், அதாவது அறிகுறிகள் எல்லாம் அங்கங்க ஒண்ணு அப்பப்ப நம்ம ஆச்சாரிய சொல்லியிருப்பாரு. எப்பயாவது கொஞ்சம் திருந்தினானே மாதாஜி, எப்பயாவது கொஞ்சம் கொஞ்சமா திருந்திட்டான். இனிமே என்ன பிரயோஜனம்? அவன் இருக்க போறது கொஞ்ச நாள் தானே மாதாஜி இருப்பான். பரவாயில்ல. அதாவது நாம் இருக்கும் காலம் வரைக்கும் அது எத்தனை காலம் என்று நமக்கு தெரியாது இல்லையா? ஆனா அடுத்த நிமிடத்திலிருந்து நாம் அடுத்தவங்களுக்கு நம்முடைய தவறை உணர்ந்து
நாம் இந்த தவறு செய்ததால் இவங்களுக்கு எந்த பாதிப்பு அடைந்தது என்று எண்ணுகிறோம் பாருங்க. ஸோ அதுதான் மிகப்பெரிய மனசு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம கோவிட் வந்தப்போ நிறைய பேர் வந்து மரணத்தை தழுவினார்கள் இல்லையா? கோவிட் வந்தப்போ அப்போ நம்முடைய சுற்றங்கள் எல்லாருமே வந்து சில பேர் வந்திருப்பாங்க, சில பேர் வந்திருக்க மாட்டாங்க. அப்ப நடமாடும் தடை கூட விதிக்கப்பட்டிருந்தது இல்லையா? வீட்டிலேயே அடைஞ்சு கிடக்கக்கூடிய அந்த நிலை, ஒருத்தருக்கு போய் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும்ன்ற அந்த ஒரு உந்துதல் கூட நமக்கு இருந்தாலும் அதை செயல்படுத்தக்கூடிய அந்த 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 இது வந்து பாத்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையா, வாய்ப்பு வந்து இல்லை. ஓகே, நமக்கு அதுதான் நமக்கு இருந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இல்லையா? ஆனாலுமே வந்து நம்ம இருக்கக்கூடிய சூழலை சில பேருக்கு வந்து அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கே பாடி கொடுக்கவே இல்லை. ஓகே, ஸோ என்னுடைய உறவினர்களோட என்னுடைய தங்கையினுடைய நாத்தனாருடைய கணவர் கூட வந்து கோவிட்ல தான் மரணித்தார் ஆக்சுவலி அவர் வந்து. ஸோ எஸ் ஜானகிராம் பிரபுஜி, நீங்க ஏதாவது சொல்லணும்னு விரும்பினா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ். அந்த வீடியோ கொரோனா அந்த வீடியோ க்ளோஸ் பண்ணிடுறாங்க. தேவைன்னா அவங்க தான் சாப்பாடு தேவையெல்லாம் பானையில் கொடுத்துருந்தாங்க. அப்படிதான் இருந்தது. க்ளோஸே பண்ணி டோர் வச்சுட்டாங்க. வெளியே வர முடியாது யாரும். ஆமா அந்த மாதிரிதான் ஆமா. நானும் என்ன ஜீவி பண்ணுவாங்க, காலையில barricades ஜீவி எல்லாம் காலையில் ஒரு 3 நாள் இருந்தேன். yes. ஜீவி காலையை வச்சிருந்தேன் ஒரு 3 நாள். ஓ, எனக்கு ஒண்ணும் இல்லை. ஆ, இருந்தாலும் கூப்பிட்டாங்க செய்ய உட்காந்துருந்தேன். எங்க டாக்டர் தான் பார்த்துட்டாங்க. அங்க ஓகே 3 நாள் ஆன பிறகு அனுப்பிச்சிட்டாங்க அவங்க. ஓகே. அது ஏன்னா க்ளோஸே பண்ண நான் தனியாவே இருந்தேன் கடைசி வரைக்கும். மாடி மேலே இருந்தோம். ஒரு ஓகே. மாசம் வரைக்கும் அங்கே இருந்தேன். என்னது ஓ, பிரச்சனை அப்படி மற்றவங்களுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக. அதாவது வச்சுட்டு போடுவாங்க. சேர்கள் வச்சு அதில் சாமான்லாம் வச்சு சாப்பாடு வச்சுட்டு போடுவாங்க. உள்ளே என்ட்ரு ஆக மாட்டோம். அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தது. ரொம்ப correct. மோசமா. ஆமா. அதனாலதான் நம்ம இந்த சங்கத்துல சேரத்துக்கு பெரிய வாய்ப்பு பகவான் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் போய் தான் சேரணுன்ற விதி ஒரு இருக்கு போகுது. அதே கிருஷ்ணன். கரெக்ட், 100% இல்லையா? ஸோ இது எல்லாருக்குமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். எங்களுடைய அசோசியேஷன்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு குடும்பம், அவங்க வந்து ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அந்த இதுல வந்து இவங்களுக்கு கோவிட். ஓகே, அப்போ வந்து என்னுடைய மென்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன் எப்ப பாரு, அவர் வந்து ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் தான் கொடுப்பாரு ஆக்சுவலி. அந்த ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட்ல வந்து நிறைய பேருக்கு வந்து கோவிட் வந்து குணமாச்சு ஆக்சுவலி. ஓகே, மெடிசன்ஸ் எல்லாம் ஃப்ரீயாவே கொடுத்தாங்க. எத்தனையோ பேருக்கு வந்து நம்ம எடுத்துட்டு போயிட்டு கொடுக்கக்கூடிய, அப்போ நாங்க மெடிக்கல் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல வந்து என்னது ஒரு அட்டை மாதிரி கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து அனுமதி உண்டு அப்படின்ட்டு, கார்ல போகிறதுக்கு வந்து அனுமதி உண்டு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஏன்னா யாருமே நடமாடும் தடை இருக்கிறதுனால ஒன்லி மெடிக்கல் இது மட்டும்தான் அலௌட் அப்போ அந்த காலகட்டத்தில். ஸோ ஈவன் எங்களை டெலிவரி பையனுடைய அவனோட இதுவுமே அவன் ரொம்ப அழகாக டெலிவரி பண்ணிட்டு, ஏன்னா ரோடே காலியாக இருக்கும், எவ்வளோ நீ லோடு கொடு அவன் எல்லாத்தையுமே போய் டெலிவரி பண்ணிட்டு வந்துடுவான். அந்த மாதிரி இருந்தது காலகட்டங்கள். ஸோ அப்போ அந்த மெடிசன் வந்து இங்கேருந்து வீட்டிலேருந்து போயிட்டு வாங்கிட்டு அவங்க வீட்டாண்ட போகும்பொழுது பேரிகேட்ஸ் எல்லாம் வந்து போட்டிருப்பாங்க. அப்பதான் நான் பார்த்தேன், ஓகே அந்த வீட்டுக்குள்ள யாருமே வந்து ஈவன் வெஜிடபிள்ஸ் கூட வந்து சப்ளை வந்து இட் வில் கம் த்ரூ அங்க அந்த பேரிகேட்ஸ் மூலியமா அந்த போலீஸ் அந்த இது மூலியமா தான் அவங்களுக்கு கிடைக்கப்பெற்றது. அவங்க வெளியிலே வரக்கூடாது. ஓகே, அப்போ மெடிசன் வாங்கிட்டு போய் நான் தான் போனேன் நான். ஸோ அங்கேருந்து போய் ஹாஸ்பிட்டலில் போய் மெடிசன் வாங்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களுக்கு வந்து, ஏன்னா அந்த என்டையர் அப்பார்ட்மெண்ட்டுக்கே வந்து மெடிசன் நல்லா ஆயிடுத்து எல்லாருக்குமே அவங்களுக்கு. ஸோ அதாவது என்னன்னா, நம்ம அந்த தொண்டு பண்றது வந்து நமக்கு இருக்கணும் அந்த குணாதிசயம். ஆனா அவங்க வந்து அதை பெற்றுக்கொண்ட பிறகு நமக்கே இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நபரே வந்து என்னுடைய பிரபுக்கு வந்து ஆப்போசிட்டா வந்து நிக்கிறாரு ஆக்சுவலி. ஸோ அந்த அந்த ஒரு நிலை நம்ம பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுனாக்கா, மனிதர்களாகப்பட்டவர்கள் எந்த சூழ்நிலையில எப்படி மாறுவாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியாது. நீங்க ஹெல்ப் பண்ணிருக்க கூடாது மது. இல்ல, திரும்பி கூட பார்த்து அது என்னுடைய கடமை இல்லையா? ஹெல்ப் பண்ண வேண்டியது நம்முடைய கடமை. இது நானு அவங்க இல்லைனாலும் எனக்கு விரோதியா இருந்தா கூட நான் இந்த இயல்பு வந்து எனக்கு முன்னாடியில இருந்தது. பேசிக்கலி என்னுடைய தந்தை அப்படிப்பட்டவர். ஸோ எனக்கு இந்த குணாதிசயம் இருக்குன்னா எங்க அப்பா தான். ஏன்னா பாகுபாடெல்லாம் பார்க்கவே மாட்டார். ஸோ அவர்கிட்ட இருந்து வந்திருக்கக்கூடிய குணாதிசயம் தான் இது. இது நானா கல்டிவேட் பண்ண குணாதிசயம் கிடையாது ஆக்சுவலி. அவரை பார்த்து பார்த்து கற்றுக்கொண்டது தான் இல்லையா? மன்னிக்கக்கூடிய மனசு வந்து இருக்கணும். அதெல்லாமே வந்து பகவத்கீதையில படிக்கும் பொழுது, ஓ இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் குவாலிட்டின்னுட்டு நம்ம ஐடென்டிஃபை, நம்ம கிட்ட ஏதோ 1-2 பண்பு இருக்கும் இல்லையா, நற்குணங்களும் இருக்கும் இல்லையா, அதை ஐடென்டிஃபை பண்ணும்போது என்னுடைய தந்தையினுடைய நேச்சர் இது. ஸோ ஊர்ல இருந்து யார் வந்தாலுமே என்ன பண்ணுவாரு, உடல்நிலை சரியில்லைன்னா அழைச்சிட்டு போயிட்டு அவங்களுக்கு வந்து கிட்ட இருந்து பார்த்து
இல்லையா, ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு பார்த்து, இல்லை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணுவார் எங்கள் அப்பா. நான் ஒன்றுமே கிடையாது. ஸோ சரீர கஷ்டம்லாம் வந்து நிறையவே பண்ணியிருக்காரு எங்கள் அப்பா. ஸோ பரோபகாரம் வந்து நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ அவர் சொன்னது கிடையாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சது, நான் சிறுபிராயத்துலேருந்து பார்த்ததால அந்த இது எனக்கு இன்னைக்கு, அதனால தான் அவர் படுத்துட்டு இருந்தா கூட வந்து இத்தனை வருஷம் படுத்திருந்தா கூட உடல்ல எங்கேயுமே ஒரு இடத்துல கூட வந்து இந்த பெட் சோர் இல்லாம படுத்திருக்காருன்னா தட் இஸ் ஆல் இறைவனுடைய கிருபை தான் இல்லையா. ஸோ அந்த அந்த ஒரு விஷயத்துல வந்து பகவான் வந்து அனுகிரகிச்சிருக்காரு அப்படிங்கறது வந்து அப்பப்ப நினைச்சு பார்த்துப்பேன் நான். ஏன்னா அவர் மனசுல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம டக்குன்னு அழைச்சிட்டு போயிட்டு டக்குன்னு செய்யணும் அந்த இது. ஸோ சொல்லுவாங்க, யார் வேணாலும் அந்த மாதிரி அவர்கிட்ட ஹெல்ப் வாங்கினவங்க எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க. ஸோ அந்த அந்த குணாதிசயம் வந்து நமக்கு வந்து பிறவிலே இருந்தா அது தட் இஸ் ஹையர் குவாலிட்டி தான் இல்லையா. ஸோ அதனால அவங்களுக்கு போய் இப்படி பண்ணமே அப்படின்னு நான் நினைக்கக்கூடாது. சரி, அவங்க அந்த அளவுக்கு அஜ்ஞானமா இருக்காங்களே இல்லையா. மனிதர்கள்ல வந்து நம்ம வந்து யாரையுமே வேறுபாடு பார்க்க கூடாது. எல்லாரும் ஒரு காசுக்காக தான் நம்ம வந்து ஒன்லி ஒன் ஒரு ரீசன் இல்லையா. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம எல்லாருமே இங்க வந்து இருக்கோம் அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ விரோதத்தை வளர்த்து கொள்றதோ, அதுக்கப்புறம் வந்து அவங்கள இன்னொருத்தர் நிந்திக்கிறதோ, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று ஆக்சுவலி இல்லையா. ஸோ இன்றைக்கு வந்து அவங்க நல்லா இருக்காங்க, அது இறைவனுடைய கிருபை இல்லையா. நம்ம ஒரு எந்திரம் தான். ஸோ அந்த எந்திரத்துக்கு வந்து நம்ம எதுவுமே என்னது நம்ம வந்து கிரெடிட் எடுத்துக்கிறதுக்குலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. ஸோ அவங்க இல்லைன்னா வேற யாருக்கும் நம்ம செய்திருக்க போறோம் இல்லையா, அவ்வளவுதான். மற்றபடி பர்சன் தான் வேற, அந்த உடல் தான் வேறு இல்லையா. அதனால அதை பத்தி நம்ம பெருசு எடுக்கக்கூடாது. ஆனா மனுஷர்களை வந்து எவ்வளவு, அதாவது எவாலுவேஷன் பண்றதுக்கு கூட அவங்க வந்து ஆலோசிக்க மாட்டேங்கிறாங்க இல்லையா. எந்த அளவுக்கு அஜ்ஞானத்துல இருக்காங்க அப்படிங்கிறது வந்து நம்மளால பார்க்க முடியாது இல்லையா. அதனால யாருமே வந்து தன்னுடைய கஷ்டத்திற்காக வந்து அவங்க வந்து நிக்கணும் அப்படின்னு வந்து நினைக்க கூடாது. ஓகே, அந்த அந்த ஒரு பாவத்தை வந்து நம்ம கண்டிப்பா கைவிடணும். ஓகே, அது அந்த மாதிரி இருக்கிறதால என்ன ஆகுதுனாக்கா, நமக்கு நாமே வந்து என்ன பண்றோம், விக்டிம் என்ற இந்த கார்டை வந்து நம்ம பிளே பண்றோம் இல்லையா. ஸோ அதாவது விக்டிம் கார்டு பிளே பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நமக்கு நாமே வந்து கருணை புரிந்து கொள்றது இல்லையா, பரிதாபம், நம்மளை பார்த்து நமக்கே பரிதாபப்படுறது. ஸோ அது வந்து நமக்கு நல்லதே கிடையாது ஆக்சுவலி. ஓகே, ஸோ அதனால நம்ம செய்த தவறுகளை மட்டும்தான் நம்ம வந்து யோசிக்கணுமே ஒழிய, நான் அவங்க செய்த தவறால நான் வந்து இப்படி கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஓகே, அது தவறு. ஓகே, தட் இஸ் ராங். மேபி ஒரு ரீசன் நம்ம கிட்டயுமே இருக்கும், அது நம்மளால கண்டுபிடிக்க முடியாது, அவங்களால வேணா கண்டுபிடிச்சிருக்கலாம் இல்லையா. அவங்க ஏன் அப்படி நம்ம கிட்ட பிஹேவ் பண்ணாங்கன்றது வந்து நம்ம வந்து நமக்கு தெரியாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். இப்போ எனக்கு பிடிக்காத ஒருத்தர் வந்து என்ன பிடிக்காத ஒருத்தர்கிட்ட போய் நான் வந்து அவங்களுக்கு தேவையானது செய்தாக்கா, அவங்க வந்து நான் என்கிட்ட பிடிக்காத ஒரு ரீசன் இருக்கலாம் இல்லையா, அந்த ரீசனுக்காக அவங்க நம்மளை நிராகரிக்கலாம். அது நல்ல ரீசனாகவும் இருக்கலாம், இல்லை கெட்ட ரீசனாகவும் இருக்கலாம், அவங்களுடைய சுயநலமாகவும் இருக்கலாம், நமக்கு தெரியாது இல்லையா. ஸோ அது மாதிரி நம்ம இந்த பாவங்கள் தவறுகள் இழைக்கும் பொழுது அழகான ஹின்ஸ் எல்லாம் நீங்க அப்பப்ப நீங்க அந்த பிரபுபாதருடைய பர்பட்ல நீங்க பார்க்கும் பொழுது நீங்க அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஒருத்தர் வந்து தான் செய்த தவறை பற்றி உணர்ந்து அந்த தவறுக்காக ஒருத்தர் வருத்தப்படுறாருன்னா அவங்க வந்து தூய பக்தி தொண்டுல வந்து இருக்கிறதுக்கான அந்த அறிகுறி இருக்குன்றத வந்து பிரபுபாதர் கொடுத்திருக்காரு. ஸோ இப்ப நாம அந்த மாதிரி ஏதாவது நம்முடைய தவறை நம்ம என்னைக்காவது ஏத்துன்னு இருக்கோமா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்படியே நம்முடைய தவறை வந்து அடுத்தவங்க முன்னாடியுமே ஓப்பனா சொல்ற அளவுக்கு நமக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கா, அதுவுமே. எப்படி அர்ஜுனர் வந்து எவ்வளவு பயங்கரமா சொல்றாரு இல்லையா, ஃபர்ஸ்ட் சாப்டர் பகவத்கீதையில சொல்றாரு, அதாவது நான் வந்து போர் புரிய விரும்பல, சோ நான் வந்து அவங்க கிட்ட வந்து அதாவது இவர்களால் வந்து நான் கொல்லப்படுவதே சால சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் இல்லையா, அர்ஜுனர் சொல்வார். ஏன்னா அவங்க அதாவது எந்த ஆயுதம் ஏந்தாமலும் இல்லையா, எல்லாத்தையுமே விடுத்துட்டு நான் அவங்க முன்னாடி போய் சரணடைகிறேன், அவங்களே இந்த நாட்டையும் எடுத்துக்கிட்டோம், எனக்கு இதெல்லாம் ஆசை இல்லை. ஏன்னா இவ்வளோ பெரிய இழப்பை ஏற்படுத்தி அந்த ஒரு இரத்த கரைகள் படிந்த அந்த இடத்துல வந்து, அதாவது எத்தனை பேரை வந்து பலி கொடுத்து வந்து நம்ம 18 அக்ரோனி சேனைகள் இல்லையா, இந்த பக்கம் 11, அந்த பக்கம் வந்து எவ்வளோ ஆக்சுவலி 7 அக்ரோனி சேனை, 18 அக்ரோனி சேனை டமால் 18 நாள்ல இல்லையா. ஸோ அத்தனை பேருடைய இழப்பு வந்து நான் ஏற்படுத்தி இப்படி ஒரு ஆட்சியை நான் ஆளணுமா, அந்த பாவப்பட்ட கரைகள்ல வந்து நான் வந்து ஆட்சி பண்ண எனக்கு விருப்பமே இல்லை கிருஷ்ணா. ஸோ அவங்களால நான் கொல்லப்படுவதே சால சிறந்ததாக நான் கருதுகிறேன். See the higher quality of a devotee there இல்லையா. இப்படிதான் அந்த பாவத்தை வந்து நம்ம பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி இங்க பாவமற்ற பரிஷித் மகாராஜனை பார்த்து சுகதேவ கோஸ்வாமி சொல்றார்,
பரமபுருஷரின் சேவகர்களான விஷ்ணு தூதர்கள் வந்து அஜாமிலன் ஏதோ சொல்ல வரத வந்து முயல்வதை கண்டு அவர்கள் திடீரென்று அங்கிருந்து மறைந்து விடுகிறார்கள். ஏன் இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம யாருக்கு பார்த்தோம்? நாரத மகரிஷி சிறு பையனா வேலைக்காரருடைய மகனாக இருக்கும் பொழுது பார்த்தோம் இல்லையா? ஒரு க்ஷணம் பகவான் விஷ்ணுனுடைய தரிசனத்தை அவர் பெற்றார் இல்லையா? அந்த விஷ்ணுடைய தரிசனத்தை பெற்று அவர் வந்து நீங்கி விடுகிறார். ஸோ மீண்டும் எவ்வளவு முயன்றும் வந்து நாரத மகரிஷிக்கு வந்து விஷ்ணுனுடைய தரிசனம் கிடைக்கிறதே கிடையாது. அவர் இவ்வாறு அந்த முயற்சியை வந்து செயல்படுறது வந்து பகவானுக்கு அறிந்து அந்த அசிரியா வந்து அவர் என்ன சொல்றார்? ஆக்சுவலி சொல்றார், நான் இனிமே உனக்கு வந்து அடையப்பட மாட்டேன், இந்த பிறவில உனக்கு நான் என்னுடைய தரிசனம் கிடையாது, நீ வந்து பக்தி பண்ணு அப்படின்னு சொன்னோடனே அப்புறமா தான் தீவிர பக்தியை வந்து செய்யறார் ஆக்சுவலி இல்லையா? அதனால அந்த உடலை விடுத்த பிறகு அவர் வந்து தேவரிஷியாக அவர் வந்து இன்னொரு உடலை ஏற்கிறார் அப்படிங்கறது வந்து நம்ம படிச்சோம் இல்லையா? சோ எதற்கு அந்த இதுனா பிரிவினுடைய அதாவது ஒருத்தருக்கு வந்து நம்ம ஒரு விலை மதிப்பா இருக்கக்கூடிய ஒரு வஸ்து நம்ம கிட்ட இல்லைன்னா அதை அடையணுன்றதுக்காக நாம் என்ன பண்ணுவோம்? கண்டிப்பா முயற்சி பண்ணுவோம் இல்லையா? அது போல இவர் வந்து பகவான தரிசனத்தை வந்து அவர் வந்து பெற்றார். ஆனா அந்த தரிசனம் நிலை பெறவில்லையே என்று அவர் இயங்கும் பொழுது அப்போ பகவான் மீது இருக்கக்கூடிய அன்பு இல்லையா, இது எல்லாமே வந்து அந்த சம்பந்தம் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்லி அவர் வந்து தூய பக்தி தொண்டு பண்றதுக்கு அவர் வந்து தன்னை வந்து எடுத்து செல்கிறார். அததான் பகவான் வந்து கொடுக்குறார். விப்ராலம்ப பாவத்துல வந்து போறார் ஆக்சுவலி. அதே மாதிரி இங்கே அஜாமிலன் விஷ்ணு தூதர்களுடைய மறைவை கண்டு அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான் இல்லையா? அதுதான் இது பெரிய அழகான ஒரு இது. பாபிஷ்டா இல்லையா, பாவம் செய்தவன், பெரும் பாவம், துராச்சாரம், கெட்ட நடத்தை உடையவன் இல்லையா? தேவ பிரம்மண நிந்திக்காக, அதாவது கடவுளின் இருப்பை எதிர்ப்பவர்களும் இல்லையா, நிந்திக்கிறது. ஓகே, ஸோ பகவான் இருக்காருன்றதை வந்து எடுத்துக்கிறது இல்லை. வைஷ்ணவர்களையும் பிராமணர்களையுமே நிந்திக்கிறது. தேவா மீன்ஸ் தேவர்கள், பிராமணா மீன்ஸ் பிராமணர்கள். ஓகே, ஸோ அதாவது வைஷ்ணவர்கள் எல்லாமே அவமதிப்பவர்களும் எதையும் உண்ணக்கூடியவர்களும் அபத்திய போஜனஸ் இல்லையா, போஜனாஸ் தேஷாம், அதாவது ஆபத்திய அதாவது உண்ணக்கூடிய உணவுகள் அப்படின்னா சாத்விக உணவு கிடையாது, சாத்விகமற்ற உணவு அதெல்லாம் கூட அவன் செய்தான் இல்லையா? குடிக்கிறது எல்லாமே உண்டு. ஏன்னா அவன் வேசியோட தான் வாழ்ந்தான், அவளும் குடிப்பவள், ஆனால் இவனும் அவளோட சேர்ந்து குடித்தான். அகால மரணம் துருவம், அப்படிப்பட்டவளுக்கு அகால மரணம் வந்து நிச்சயம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. கலியுகத்துல மனிதனின் ஆயுட்காலம் 100 ஆண்டுகள் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் மக்கள் இழிவடைவதற்கே ஏற்ப அவர்களுடைய ஆயுட்காலம் குறைகிறது. பிராயேன அல்பாயுஷுக இல்லையா? சோ நாம தவறான செயல்கள் செய்ய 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 நம்முடைய ஆயுட்காலம் வந்து குறைந்து கொண்டே இருக்கும். அஜாமிலன் இப்பொழுது எல்லா பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு விட்டதால் உடனே மரணம் அடைய வேண்டியவனாக இருந்த அவனுடைய ஆயுட்காலம் நீடித்து விட்டது இல்லையா? சோ பாவத்தினால்தான் நம்முடைய ஆயுட்காலம் குறைகிறது, பாவத்தினால்தான் நாம வந்து நிறைய கஷ்டப்படுறோம் இல்லையா? இப்ப அவனுடைய சங்கடமும் விலகிவிட்டது, அவனுடைய ஆயுட்காலமும் வந்து விலகிவிட்டது இல்லையா? அதாவது நீண்டதாகிவிட்டது. அஜாமிலன் ஏதோ சொல்ல முயன்றதை கண்ட விஷ்ணு தூதர்கள் பரமபுருஷரை துதிப்பதற்காக ஒரு வாய்ப்பை அவனுக்கு அளிக்கும் பொருட்டு மறைந்து விட்டனர். ஓகே, கண்ணை மூடி கண்ணா திறக்கிறதுக்குள்ள அவங்க கிளம்பிட்டாங்க. அவனுடைய எல்லா பாவ விளைவுகளுக்கும் மறைந்து விட்டதா, அதாவது அவன் இத்தனை பாவங்கள் செய்ததிலிருந்து அவன் வந்து விலக்கப்பட்டு விட்டான். ஏன்னா ஒரு மந்திரத்தாலேயே. சோ இப்பொழுது பகவானை துதிக்க அவன் தயாரானான். யாருக்கு வந்து பகவானை தொண்டு புரியறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்னா அவங்க வந்து பாவங்களிலிருந்து அவர்கள் விலக்கப்பட்டிருந்தால் மட்டும்தான் பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணக்கூடிய அந்த பிராப்தம் வந்து அவர்களுக்கு கிடைக்கும். சோ உண்மையில் எல்லா பாவ விலைகளிலும் முழுமையாக விடுபட்டால் அன்றி இல்லையா ஒருவனால் பகவானை துதிக்க முடியாது. நல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். ஓகே, ஸோ நமக்கு எவ்வளவு தடைக்கற்கள் வருது, ஆனாலும் நம்ம இந்த தடுமாறி இந்த படகுலேயே வந்து நம்ம பிரயாணிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த படகையே ஏறாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே இன்னும் அந்த கோட்டா முடியல. பாவக்கடலிலிருந்து அவர்கள் இன்னும் விலக்கப்படவில்லை. எது வரைக்கும் அவங்க வந்து பாவக்கடலிலிருந்து விலக்கப்படவில்லையோ அது வரைக்குமே அவங்க வந்து இந்த பக்தி தொண்டுல வந்து அவங்களால வந்து நிலை பெற முடியாது. இதை ஸ்ரீ கிருஷ்ணரே பகவத்கீதையில வந்து 7.5 ஏஷாம் து அந்தகதா பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மனாம் ஏ தே துவந்த மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவிரதா. திருடம் என்றால் டிட்டர்மினேஷன், அதாவது உறுதி கொண்டு இல்லையா?
ஸோ முற்பிறவிகளிலும் இப்பிறவிலுமே வந்து புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களுடைய பாவங்கள் எல்லாம் நீக்கப்பட்டிருக்கோ இல்லையா, அவர்கள் மட்டும்தான் என்னுடைய பக்தி தொண்டுல வந்து உறுதியுடன் ஈடுபடுவார்கள் என்று சொல்லப்பட்டது. அஜாமிலன் உடனடியாக பரமத அடைய தகுதியுனை ஆக வேண்டும் என்பதற்காக விஷ்ணு பக்தர்கள் பக்தி தொண்டை பற்றி அவனுக்கு அறியும்படி செய்தனர். அவன் ஆலோசிக்க ஆரம்பிக்கிறான் இல்லையா, பகவானின் புகழை பாடுவதில் அவனுடைய ஆவலை அதிகரிப்பதற்காக. ஏன்னா ஒரு நாமத்திற்கே நமக்கு இவ்வளவு விடுதலை அப்படிங்கறது வந்து அவனை ஆலோசிக்க வைக்கிறாங்க. அவன் உடனே அவர்கள் உடனே மறைந்து போயினர். அவர்களுடைய மறைவினால் அவன் பிரிவை உணர வேண்டும் என்பதற்கே அவர்கள் நோக்கம் இல்லையா. இப்போ கிளாரிபிகேஷன் கொடுத்தா அதுக்கப்புறம் நாமளும் ஒரு 10 கேள்வி கேட்போம் இல்லையா. அந்த 10 கேள்விக்கு நமக்கு சமாதானம் கிடைச்சா அதுக்கப்புறம் நம்ம டிசைட் பண்ணணும். ஆனா அந்த இடத்துல அந்த வாதமோ அந்த கிளாரிபிகேஷனோ கிடையாது இல்லையா. எஸ், உனக்கு நீ வந்து நாராயணன் அழைச்சதுனால நாங்க வந்தோம் உன்னுடைய மரண காலத்துல இல்லையா. சோ அப்போ நம்மளை ரட்சித்திருக்காங்க. இல்லைன்னா யமதூதர்களோட போய் நான் கஷ்டப்பட்டு இருக்கோம் இல்லையா. சோ இங்க அந்த நாராயண தூதர்கள் தரிசனம் கொடுத்ததால சோ அவர் வந்து உணர ஆரம்பிக்கிறார் எவ்வளவு பாவங்கள் செய்திருக்கோம் அப்படிங்கறது எல்லாமே பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகத்துல உணர்றார். நமக்கு வந்து இந்த துன்பத்துல இருந்து நமக்கு விடுதலை கிடைச்சது இல்லையா அப்படிங்கறது வந்து யோசிக்கிறார். அதனால அவர் ஏதோ கேட்கணும்னு நினைக்கும் பொழுது அந்த கேள்வியே கேட்டாலும் அதற்கான விடை எல்லாம் எதுவுமே சொல்றதுக்கு தேவையில்லைல்ல. அதெல்லாம் விளக்கம் கேட்டா நம்ம என்ன பண்ணுவோம், மனசு மாறிடும் இல்லையா. கண்டிப்பா மனிதனுடைய மனசு அப்படிதானே, குரங்கு தான், ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு தாவிண்டே இருக்கும். சோ அந்த பிரிவு உணர்ச்சியில் பகவானை போற்றி புகழ்வது தீவிரம் அடைகிறது. சோ இந்த ஒரு நாராயண மந்திரத்துக்கு நமக்கு இவ்வளவு மகிமை கொடுத்தாங்க. அதனால இறைவன் தொண்டில நம்மள நாம ஈடுபடுத்திக்கலாம் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து யாருக்கு வருது, அஜாமிலனுக்கு வருது. ஓகே, அதுதான் விஷ்ணு தூதர்களுமே எதிர்பார்க்கிறாங்க. அஜாமிலோ அபி அதா கர்ணய தூதானாம் யம கிருஷ்ணயோ தர்மம் பாகவதம் சுத்தம் திரைவேத்யம் ச குணாஸ்ரயம் பக்திமான் பகவதி ஆஷு அமஹாத்மய ஸ்ரவணாத்தரேஹ அனுதாபோ மகானாசீத் ஸ்மரதோ அசுபம் ஆத்மனஹ. சோ யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் இடையிலே நிகழ்ந்த உரையாடலை கேட்ட அஜாமிலனால் 3 ஜட இயற்கை குணங்களின் கீழ் செயற்படுபவையும் 3 வேதங்களில் குறிப்பிட்ட உள்ளவுமையான மத கோட்பாடுகளை புரிந்து கொள்ள முடிந்தது இல்லையா. அதாவது சனாதன தர்மத்தை புரிஞ்சுக்க அவன் வந்து முயற்சி பண்றான். பிராமண, சத்திரிய, வைஷ்ய, சூத்ர, அடுத்து வந்து பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன் மற்றும் சன்னியாசி. அப்ப அவன் கடந்து வந்த வாழ்க்கை எல்லாத்தையுமே அவன் பின்னோக்கி போகிறான் ஆக்சுவலி இப்போ. ஸோ மேலும் நம்ம எப்பவுமே நம்ம கடந்து வந்த பாதையை வந்து நாம் பின்னோக்கி நோக்கணும். எந்த இடத்துலலாம் நம்ம கரெக்டா பண்ணியிருக்கோம், எந்த இடத்துலலாம் நம்ம வந்து தவறுகள் இழைத்திருக்கோம். தவறு செய்யாதவங்க யாருமே கிடையாதுங்க, நோ ஒன் இஸ் தேர். அது எல்லாத்தையும் நாம வந்து எண்ணி பார்க்கணும். ஓகே, மேலும் ஜட இயற்கை குணங்களுக்கு மேற்பட்டவையும் ஜீவராசி. சோ இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது யாரு, ஜீவன். அதுதான் உண்மையான நிலை இல்லையா. அதாவது 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்கக்கூடியவன் தான் ஜீவன். ஆனா அந்த நிலையை வந்து நம்ம வந்து அடையறதுக்கான முயற்சி நம்ம பண்ணணும். உன்னதமான சமய கோட்பாடுகளை அவனால புரிந்து கொள்ள முடிந்தது. ஏன்னா பேசிக்கலி சிறு பிராயத்துல அவன் வந்து பழக்கப்பட்டவன் தான் இல்லையா. அதனால அந்த நிலைக்கு சென்று அவனால் அதை புரிந்து கொள்ள முடிந்தது. அத்துடன் பரமபுருஷரின் நாமம், புகழ், குணங்கள் மற்றும் லீலைகளை பற்றி அறியும் அஜாமிலன் கேள்விப்பட்டான். இவ்விதமாக அவன் ஒரு தூய பக்தனானான். இப்ப நாமத்தினால் அவன் வந்து இறைவனை உணர்ந்ததால் பகவனுடைய நாமங்கள், ரூபங்கள், குணங்கள் இதை பற்றியெல்லாம் அவன் வந்து ஆராயணுன்ற அந்த இது வந்து வருது. அப்படி அந்த செயலில் ஈடுபட்டதால அவன் வந்து தூய பக்தி நிலையை வந்து அடைகின்றான். பிறகு அவனால் தனது முக்கிய பாவ செயல்களை நினைவு கூற முடிந்தது இல்லையா. சோ அந்த பெண்ணோட சேர்ந்து அவன் வாழ்ந்தது, இதெல்லாமே அவர்களோட சேர்ந்து பிள்ளைகளை ஈண்டெடுத்தது, இதெல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அவற்றை இப்ப இந்த வரக்கூடிய இந்த பதங்கள்ல இருந்து நமக்கு ஒன்று தெரிகிறது. எதற்கு நம்முடைய இனத்திலேயே நாம வந்து பெண்ணை பார்க்கின்றோம், நம்முடைய இனத்திலேயே நாம வந்து திருமணத்தை வந்து நாம முடிக்கின்றோம் என்பதுமே அதற்கான விளக்குரை. ஏன்னா அந்த உணர்தல், சுபாவம் இதெல்லாம் வந்து நமக்கு சுலபமாக வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் உண்டு. ஓகே, சூத்ரரா இருந்தா சூத்ர நிலையில இருக்கணும் அப்படின்னா இது பை குவாலிட்டி, நாட் பை பிறப்பு. ஓகே, குவாலிட்டியா இருக்கிறது. ஓகே, ஆனா இந்த காலகட்டத்துல
குவாலிட்டி நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால வெறும் பிறப்படிப்படையில தான் நாம் எல்லாமே செய்துட்டு இருக்கோம் இல்லையா? பகவத்கீதையில வந்து பகவான் வந்து என்ன சொல்றார்? திரைகுண்ய விஷயா வேதா நிஸ்திரைகுண்யோ பவார்ஜுனா நிர்பந்தோ நித்திய சத்வஸ்தோ நிர்யோகஷேம ஆத்மவான். அதனால 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவனாக ஆகு அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். வேதங்கள் இந்த 3 குணங்களை பற்றியவைதான். அதனால அந்த அர்ஜுனா இந்த 3 குணங்களுக்கும் மேற்பட்டவனாவாயாக. எல்லாம் எப்ப நாம் இந்த 3 குணங்கள்ல இருக்கிறோமோ இப்ப தர்ம அர்த்த காம இந்த 3 செயல்கள்லையும் ஈடுபடும். அதனால நம்ம பலன்களுக்கு வந்து பலன்களால் கட்டுப்படுத்தப்பட்டு பிடிக்கப்பட்டு அதனால வந்து நாம மீண்டும் மீண்டும் இந்த புவி வாழ்க்கைக்கு வரக்கூடிய நிலையத்தான் நாம் ஏற்படுத்திக்குவோம். ஆனா யார் ஒருத்தர் வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவனாக அவன் எல்லா செயல்களையும் எடுத்துட்டு போறானோ அவனோட இருமைகள், அதாவது இன்பம் துன்பம் பாவம் புண்ணியம் இதிலிருந்து அவன் வந்து விடுதலை அடைந்து மேலும் அடைதல் மற்றும் காத்தல் இல்லையா? அதாவது ஒன்றை பெறுதல் மற்றும் அதை ரட்சிக்கணும்னு நினைக்கிறது ஆகிய கவலைகள். இப்ப நான் இந்த இது வந்து நான் பெற்றே ஆகணும், இதை நான் வாங்கியே ஆகணும், இதை அடைஞ்சே தரணும்னு முயற்சி. அதுக்கப்புறம் வாங்கின பிறகு அதை வந்து பாதுகாப்புக்கு நான் என்னெல்லாம் செக்யூரிட்டி போடணுன்றதுக்கான முயற்சி. இதை பற்றியான கவலைகள் எதுவுமே இருக்காது அப்படின்றது சொல்றாங்க. அப்படின்னா நான் ஒரு பக்குவம் அடைந்த பிறகு தேவையானவற்றை மட்டுமே நாம வந்து வாங்குவோம் இல்லையா? அத்தியாவசியமான விஷயங்கள் மட்டும்தான் முயற்சி செய்வோம். தேவையற்ற எதையுமே வந்து நாம வாங்க மாட்டோம். அதை வந்து ரட்சிக்கணும்னு நினைக்கக்கூடிய சுபாவமும் நமக்கு இருக்காது. ஓகே, சோ அப்படி உயர்வதற்கான படிப்படியான ஒரு முறைதான் பரிந்துரைக்கின்றன என்பதில் ஐயமில்லை. ஆனால் ஒருவன் எப்பொழுதும் வேத கோட்பாடுகளில் பற்று கொண்டவனாகவே இருந்தால் அவன் ஆன்மீக வாழ்விற்கு உயர வாய்ப்பு இல்லை. ஓகே, என்ன மாதாஜி இது? அது ஏன் அதாவது அப்படின்னா வேத கோட்பாடுகளில் மட்டும்தான் நிமித்தமா, அதாவது நிமித்த மாத்திரம் கிடையாது, அந்த வேத கோட்பாடுகள் தான் முக்கியம். ஓகே, அது எதற்காக அந்த கோட்பாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்காமலே பிளைண்டா ஃபாலோ பண்றாங்க பாருங்க இல்லையா? சென்டிமெண்டலா நம்ம வந்து பக்தி பண்றோம் பாருங்க. அதனால நமக்கு ஏதாவது நம்ம மனசுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கா? கண்டிப்பா கிடையாது. புரிஞ்சுண்டு பக்தி பண்ணா நமக்கு உணரக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்கும். வெறுமனே நம்ம செயல்படுத்தணுன்றதுக்காக நம்ம செய்யறோம் பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஸ்ராத்த செரிமனி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸ்ராத்த செரிமனி எல்லார் வீட்லயுமே செய்யறோம் இல்லையா? அந்த ஸ்ராத்த செரிமனி வந்து அந்த பிண்டம் எதிர்க்கு வைக்கிறோம் இல்லையா? நம்ம முன்னோர்கள் நரகத்துல வந்து உழலக்கூடாது, அவங்களுக்கு நீரும் தண்ணி தான், எள்ளும் நீர் தான் நம்ம வந்து இறைக்கிறோம் இல்லையா? உண்மையிலேயே அது எல்லாமே நம்ம பகவானுக்கு அதாவது அவருக்கு தான் அந்த நெய்வேத்தியம் எல்லாம் நம்ம கொடுக்குறோம். பகவான் அதை ஸ்வீகரித்து ஆனந்தம் கொள்ளும் பொழுது நம்முடைய மூதாதையர்களுக்கு நரக உலகத்துல இருந்து அவர்கள் வந்து தப்பிக்கிறாங்க. அதற்கு தான் அந்த எள்ளு நீருமே கொடுக்கறது இல்லையா? ஆனா அந்த இடத்துல வந்து நம்ம வெறுமனே எள்ளு நீர் எந்த பாவமும் இல்லாம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து சேரவே சேராது. இறைவன் அதாவது மகாவிஷ்ணு மீது பக்தி கொண்டு அவரிடத்துல நம்ம பிரார்த்திச்சு இதை நீங்க ஸ்வீகரிங்கோ, எங்களுடைய மூதாதையர்களை வந்து நரக வாழ்க்கையில இருந்து காப்பாற்றுங்கோ அப்படின்னு நம்ம அதை உணர்ந்து செய்யறது. ஓகே, பக்தி கொண்டு செய்யறது. அவங்களுக்கு எது நன்மையோ அதை செய்யட்டும் அப்படிங்கிற அந்த பாவத்தை கொண்டு வெறுமனே பக்தியை மட்டுமே மகாவிஷ்ணுவிடத்துல வந்து நாம் சமர்ப்பிக்கிறது. இதுதான் வேத கோட்பாடுகளுடைய ஆழ்ந்த நோக்கம். சோ வேதங்களால் அறியப்பட வேண்டிய பொருளும் நான் தான், வேதங்கள் என்னாலதான் ஏற்றப்பட்டது இல்லையா அப்படின்னு பகவானே வந்து 15வது அத்தியாயத்துல 15வது ஸ்லோகத்துல சொல்றார் இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல வேதங்களால் அறியப்பட வேண்டியது அந்த பரம்பொருளை தான். அப்ப நாம அந்த பரம்பொருளை பற்றி நாம வந்து தெரிய ஆரம்பித்து அவருக்கு நாம் அந்த சிராத்தங்கள் செய்யும் பொழுது அவருக்கு நாம தொண்டு செய்தோம் என்றால் நம்முடைய முன்னோர்கள் எத்தனை ஜென்மங்களா இருந்தாலும் அவர்கள் கரை சேர்வார்கள். அதை விடுத்துட்டு நான் வந்து ஸ்ராத்த செரிமனி பண்றேன்ட்டு நம்ம வந்து பெயரளவுல வந்து நாம வந்து செய்தோம்னா அதனால பகவானும் அந்த பிரசாதத்தை ஸ்வீகரிக்க மாட்டார். அதனுடைய பலனும் வந்து நம்முடைய முன்னோர்களுக்கு போய் சேராது. அவர்கள் எப்பொழுதும் நரக வாழ்வில் வந்து உழண்டு கொண்டிருப்பார்கள். நமக்கு அதாவது they will curse also இல்லையா? தண்ணி இல்ல, உணவு இல்லை அப்படிங்கும் பொழுது அந்த சாபத்தையுமே நாம பெறுவோம். ஆனா அந்த பித்ரு தோஷங்கள்லாம் நம்ம வந்து நம்ம ஜாதகங்கள்ல பாக்குறோம்ல, இதெல்லாம் எதுக்கு? நம்முடைய குடும்பத்துல வந்து எத்தனையோ தலைமுறையா வந்து மூதாதையர்களுக்கு வந்து பிண்டம் இதெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க, செய்திருக்க மாட்டாங்க. அதனால எந்த பக்தி தொண்டுமே உளமார்ந்து செய்ய வேண்டும். அப்ப அது வந்து கரெக்டான பலனை கொடுக்கும்.
பலனை எதிர்பார்க்காமல் இறைவனை திருப்தி அடைய செய்யக்கூடிய செயலாக நம்ம செய்யும் பொருட்டு நம்ம அல்டிமேட்டா யாருக்காக அதை செய்தோமோ அவர்களும் நன்மை பெறுவார்கள். ஆனால் அதை விடுத்துட்டு நம்ம வந்து நம்முடைய மனம் போன போக்கிலையும் இல்லைன்னா நமக்கு எப்படி புரிஞ்ச விதத்திலையுமே இல்லை ஈடுபாடற்ற நிலையில நாம வந்து வேத சாஸ்திரங்களை உபயோகப்படுத்தி சடங்குகளை செய்தோம் என்றால் அதனால எந்த பலனுமே கிடைக்காது. இறைவனை திருப்தி, ஏன்னா யக்னேஸ்வரர் அவர் தான். இறைவனை திருப்திப்படுத்தாத எந்த ஒரு யக்னமுமே வந்து மேன்மையான யக்னம் கிடையாது. ஓகே, அதனால்தான் இப்ப வந்து சொன்னது. ஆனால் ஒருவன் எப்பொழுதும் வேத கோட்பாடுகளை பற்றுக்கொண்டவனாக இருந்தால் அவன் ஆன்மீக வாழ்வுக்கு உயரப்பட முடியாது. அப்ப ரியலைசேஷனே இருக்காது இல்லையா? ஆன்மீக வாழ்வுல எப்படி உயர்வோம்? நம்ம வந்து உணர்ந்தால் மட்டும்தான் உயர முடியும். ஸோ உணர்வு, அதை உணரக்கூடிய அந்த வாய்ப்புக்கே நம்ம போகலன்னா அப்புறம் நம்ம என்ன நம்ம செய்யக்கூடிய பக்தி தொண்டால நமக்கு என்ன நன்மை வரும்? ஒன்றும் நன்மை வராது. எனவே தான் தெய்வீக சமயமான பக்தி தொண்டை செய்யும்படி கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அறிவுரை கூறினார். பக்தி தொண்டின் உன்னத நிலை ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து 1.2.6 ஓகே, 12.6 கிடையாது. ஓகே, சவை பும்சாம் பரோ தர்மா ஏதோ பக்தி ராஜோக்ஷதே இல்லையா? ஸோ சமதி தைத்தான் அது இல்லை, சவை பும்சா பரோ தர்மா ஏதோ பக்தி ராஜோக்ஷதே சகுனான் சமதி தைத்தான், அதுதான் அது விஷயம் எனக்கு டக்குன்னு ஸ்லோ. ஐத்துக்கி அப்ரதியதா யயாத்மா சுப்ரசித்ததி. ஓகே, சபை பும்சாம் பரோதர்மம் செய்யணும். நமக்கு நிறைய தர்மங்கள் தெரியும் இல்லையா? என்னென்ன தர்மங்கள் சொல்லுங்க? ஸ்வதர்மம் தெரியும் இல்லையா? பராதர்மம் தெரியும், அடுத்தவங்களுடைய தர்மத்துக்காக நாம உழைக்கிறது. ஓகே, அது பரதர்மம். அது நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஓகே, நமக்குன்னு கடமைகள், அது ஸ்வதர்மம். பரோதர்மம் இது வந்து இறைவனுக்காக ஆற்றுறது. ஓகே, அதுமே ஐத்துக்கி அப்ரதியா கதா இல்லையா? யயாத்மா இலிங்கே கொடுத்துருக்கு. ஐத்துக்கி இது 3rd லைன் இல்லையா? சவை பும்சாம் பரோதர்மா எதோ பக்திர் அஜோக்ஷதே. அஜோக்ஷதா பகவானுக்கு சொல்றது இல்லையா? அதாவது அஜோக்ஷதா அப்படிங்கிறது வந்து பகவான் வந்து இந்த பௌதீக நிலையை கடந்த நிலையில இருக்கக்கூடியவர் அவர் ஆக்சுவலி இல்லையா? ஸோ அவருக்கும் பௌதீகத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஓகே, பொதுவாக பௌதிக லாபத்தை முன்னிட்டு தான் நம்ம எல்லாம் தர்மத்தை வந்து கடைபிடிக்க வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். பௌதீக வாழ்வில் விருப்பம் கொண்டவர்களுக்கு இது பொருத்தமானதாக இருக்கக்கூடும். ஆனால் ஆன்மீக வாழ்வில் விருப்பு கொண்டுள்ளவன் எதனால் பரமபுருஷனின் பக்தனாக முடியுமோ ஏதோ பக்திர் அஜோக்ஷதே அந்த சமய கோட்பாடுகளில் பரோதர்மத்தை பற்று கொண்டிருக்க வேண்டும். பரோதர்மம் என்பது இறைவனுக்காக ஆற்றது பரோதர்மம். ஓகே, பராதர்மம் என்பது அடுத்தவங்களுடைய தர்மத்தை நாம பின்பற்றுறது, அதுதான் பராதர்மம். பகவானும் ஜீவனும் நித்தியமான உறவு கொண்டுள்ளனர் என்றும் பகவானிடம் சரணடைவதுதான் ஜீவராசனுடைய தலையாய கடமை என்பதும் பாகவத தர்மம், அதாவது பரோதர்மம் எடுத்துரைக்கிறது. ஒருவன் பக்தி தொண்டு என்னும் படியில் இருக்கும் பொழுது இடையூறுகள் விடுபட்டு பூரண திருப்தி அடைகின்றார் இல்லையா? ஹைத்துக்கி அப்ரதிஹதா, அதாவது தடையின்றி இருக்கிறது வந்து அப்ரதிஹதா. ஹைத்துக்கி என்பது வந்து வித்தவுட் எனி கண்டிஷன்ஸ். ஓகே, வித்தவுட் எனி மோட்டிவேஷன்ஸ். யாராவது நம்மளை ஊக்குவிக்காமலே நாமளே வந்து பண்றது இல்லையா? அதே மாதிரி இந்த கண்டிஷன் இருந்தால் தான் நான் இதை செய்வேன்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. அப்படிலாம் எந்த கண்டிஷனுமே கிடையாது பகவான் தொண்டுக்கு. நம்ம வந்து செய்யறது வந்து இட்ஸ் எ மங்களகரம். ஓகே, அந்த படிக்கு உயர்த்தப்பட்ட அஜாமிலன் தனது கடந்த கால பௌதீக செயல்களை எண்ணி வருந்தவும் பரமபுருஷரின் நாமம் புகழ் மற்றும் லீலைகளை துதிக்கவும் போற்றவும் துவங்கினான். இப்போ அவன் வந்து ஹரித்வாருக்கு சென்று அவன் என்ன பண்ண போறான்? எல்லாமே வந்து அவன் பக்தி தொண்டுல அவன் வந்து தன்னையே ஈடுபடுத்தி கொள்ள போகிறான். ஓகே, இப்போ அஹோ மே பரமம் கஷ்டம் அபூத விஜாத்மனஹ ஏனா விப்ளாவிதம் பிரம்ம பிரஷல்யாம் ஜாயாதாத்மனா. அஜாமிலன் சொல்றான், ஐயோ என் புலன்களுக்கு அடிமையான நான் எவ்வளவு இழிவடைந்தான் ஆகிவிட்டேன். எஸ், அதாவது ஒரு நல்ல மனிதராக கூட இருக்கலாம் இல்லையா? அவர் பக்தி தொண்டுல வந்து பக்குவம் அடையும் பொழுது தான் செய்த சிறிய தவறை கூட அவர் வந்து பெரிய தவறா நினைப்பார். ஆக்சுவலி மிகப்பெரிய தவறு, மன்னிக்க முடியாத குற்றம் என்று எண்ணக்கூடிய அந்த பக்குவம் அவருக்கு வந்திருக்கும். அப்படின்னா
நம்ம தவறு இழைக்க கூடாது என்பதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அவர் வந்து இருப்பார். அதனால அவர் சிறிய தவறை கூட தன்னையே அவர் வந்து மன்னித்துக் கொள்ற அளவுக்கு அவருக்கு மனசே இருக்கார். உயர்ந்த தகுதியுடைய ஒரு பிராமண நிலையிலிருந்து விழுந்து ஒரு விளைவுகளுடன் நான் குழந்தைகள் பெற்றேனே, இப்ப யோசிக்கிறான் இல்லையா? 10 பிள்ளைங்களை பெற்ற பிறகு, அதாவது மரணப்படுக்கையில இருக்கும் பொழுது யோசிக்கிறான். பிராமணர், சத்திரியர், வைசியர் மற்றும் ஆகிய உயர் பிரிவுகளை சேர்ந்த ஆண்கள் தாழ்ந்த பிரிவை சேர்ந்த பெண்களிடம் குழந்தைகள் பெறுவது கிடையாது. ஓகே, ஸோ இதெல்லாமே பை குவாலிஃபிகேஷன் தான் அந்த காலகட்டத்துல. ஓகே, எனவே திருமணத்துக்கு முன் ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமண பொருத்தம் உள்ளதா என்பதை ஜாதகம் கணிப்பது வேத சமுதாயத்தின் மரபாகும். நாம் எல்லாரும் கூட அதுதான் பார்க்கிறோம் இல்லையா? நம்ம சமுதாய பிரிவிலே இருக்கக்கூடியவங்களை தான் நம்ம பார்க்கணும்னு நினைச்சு நாம் என்ன பண்றோம், அந்த அந்த சமுதாயத்துல இருக்கிறவங்களே நாம என்ன பண்றோம், பார்க்கிறோம். ஸோ இப்போ பிராமண வர்ணத்துல இருக்கிறவங்க வந்து விப்ரா மீன்ஸ் பிராமணம், கற்றறிந்த பிராமணருக்கு தான் விப்ரான்னு சொல்லுவாங்க இல்லையா? வேத சாஸ்திரத்துல யார் வல்லுநராக இருக்காங்களோ அவங்க விப்ரா. ஸோ அவர் பிறந்தவனா அல்லது சத்தியவனத்தில் பிறந்தவனா அல்லது வைசியவனத்தில் பிறந்தவனா அல்லது சூத்ரவனத்தில் பிறந்த என்பதை வேத ஜோதிட சாஸ்திரம் ஜட இயற்கை 3 ஜட இயற்கை குணங்கள் அடிப்படையில் நன்கு தெளிவுபடுத்திவிடும் இல்லையா? சத்துவத்துல இருக்கிறவங்க வந்து சாத்வீகமான குணத்தை கொண்டவர்கள். அதே மாதிரி வந்து சத்திரியர்கள் வந்து ரஜோ குணத்தை கொண்டவர்கள். அடுத்து வந்து வைசியர்கள் வந்து ரஜோ மற்றும் தமசிக் இயல்புகளோடு இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி சூத்திரர்கள் வந்து வெறும் தமஸ். ஓகே, இப்ப சத்வத்திற்கு சத்வமா இருக்கணும். ஓகே, ரஜோருக்கு ரஜோவா இருக்கிறது. ஓகே, தமசு அண்ட் ரஜோ காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு அதே காம்பினேஷன். சூத்ரனுக்கு வந்து அதே அஜ்ஞானம். அப்பதான் அவங்க வாழ்க்கையில வந்து ஒருத்தர் புரிஞ்சுட்டு இருப்பாங்க இல்லையா? இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் ரொம்ப ரொம்ப நல்லவரா இருந்தா அவருடைய மனைவி அதை புரிஞ்சுக்காம இருந்தாருன்னா ரொம்ப கஷ்டம். இல்ல மனைவி வந்து நல்ல புரிதலோடு இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு அஞ்ஞானவாதி வந்து கணவனாக வந்து விட்டால் கஷ்டம் இல்லையா? இதெல்லாமே வந்து நாம தெரிஞ்சுக்கணும். இந்த குணாதிசயங்க அடிப்படையில தான் இதெல்லாமே பிரிக்கப்பட்டது. சாதுர்வரியம் மயா சிஷ்டம் இல்லையா? ஸோ என்னால் பிரிக்கப்பட்டதுன்னு பகவானே சொல்றார் இல்லையா? 3 குணங்கள் அடிப்படையில தான் இந்த 4 வர்ணங்கள் வந்து பிரிக்கப்பட்டது. ஸோ வேத அடிப்படையில் இதை ஆராய்வது அவசியமாகும். ஏனெனில் ஒரு விப்ரவர்ண ஆணுக்கும் ஒரு சூத்திர வர்ண பெண்ணுக்கும் இடையிலான திருமண பொருத்தமற்றதாகும். ஏன்னா அந்த சூத்திர நிலையில இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா நல்ல ஒரு ஞானத்துல நிலை பெற்ற அந்த பிராமணனுக்கு வந்து உண்மையான ஞானத்தை பத்தி அவனால கண்டுபிடிக்க முடியும். அதனால்தான் ஒரு பெண்ணுக்கு இடையிலான திருமணம் பொருத்தமற்றது. இத்தகைய திருமண வாழ்வு கணவன் மனைவி இருவருக்குமே துன்பகரமாக இருக்கும். ஏன்னா 2 பேருக்குமே அண்டர்ஸ்டாண்ட் இருக்காது. இப்போ உயர்வான ஸ்தானத்தில் இருந்த அந்த அஜாமிலன் இழிவான நிலைக்கு வந்தான். ஏனென்றால் அவனுடைய சேர்க்கை இல்லையா? சூத்ரானியா இருக்கக்கூடிய ஒருத்தியை வந்து மணந்ததால சூத்ராணி அவள் வந்து அஜ்ஞானத்துல வந்து செயல்படுபவள். சூத்ரா என்றாலே அஜ்ஞானம் தான். ஸோ அதனால அவளிடத்துல கெட்ட பழக்கங்கள் அதையெல்லாம் இவனுமே வந்து என்ன பண்ணான், அக்வயர் பண்ணிட்டான் இல்லையா? இத்தகைய திருமணம் வந்து அவ்வளவு கெட்டிக்காரனா இருந்து கூட பகுத்து அதை பார்க்கவில்லையா மாதாஜி? அதுதான் பார்க்கல. அதுதான் புலன்கள் வந்து எப்பயுமே அப்படிதானே மாதாஜி. சக்தி வாய்ந்த புலனுக்கு நாம் அடிமையாயிட்டா அவ்வளவுதான். ஸோ எது வரைக்கும் 3 குணங்களுக்கு உள்ள இருக்கிறோமோ ஈவன் சத்துவம் கூட நம்மளை வந்து பந்தப்படுத்தக்கூடியதுதான் இல்லையா? ஆனந்தத்தையும் அடுத்து ஞானத்தையுமே எதிர்பார்க்கக்கூடியது. ஸோ அதனால இந்த குணங்களே நம்மளை வந்து தவறான ஒரு நிலைக்கு வந்து எடுத்து செல்லும். ஓகே, ஸோ இங்க ஆயினும் இது வேத அதனால்தான் வந்து ஒரு ஆண் அதே பிரிவை சேர்ந்த ஒரு பெண்ணை மணக்க வேண்டும் என்று சொல்லறதுக்கான காரணம் இதுதான். ஓகே, ஆனா இப்ப நம்ம அதெல்லாம் எதையுமே கடைபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு இல்லையா? பிள்ளைகளுமே அந்த வாய்ப்பை கொடுக்குறாங்களான்றது மிக கஷ்டம். ஸோ விருப்பப்பட்டவங்களை திருமணம் பண்ணிக்கிறாங்க, 2 நாள் வாழ்றாங்க, 3ஆவது நாள் டைவர்ஸ் பண்ணிட்டு வாழ்றாங்க, அடுத்து இன்னொரு திருமணத்துக்கு தயாராகிறாங்க. இப்படிதான் போயிட்டு இருக்கு. எதுக்கு திருமணம் பண்ணணும்ன்றது தெரியாமலே திருமணம் செய்து, எதற்கு விவாகரத்து செய்யணும்னு தெரியாமலே விவாகரத்து செய்து இல்லையா? ஸோ இப்படிதான் வாழ்க்கை எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல வந்து நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா? அதனாலதான் சேம் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கே வந்து பெண்ணை கொடுக்கணும், பெண்ணை எடுக்கணும்ன்றதுக்கான காரணம் அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய அதாவது சுபாவம், குணம் இதெல்லாமே வந்து சிமிலரா இருக்கும் ஆக்சுவலி. அதனாலதான் வந்து செயல்படுத்துறது. இப்போ வைஷ்யாசா இருந்தா அவங்க வந்து போத் அதாவது
ரஜோ மற்றும் தமஸ் குணத்தோட காம்பினேஷன் இருப்பாங்க. சத்திரியாரா இருந்தா வெறும் ரஜஸ் தான். ஓகே, அதே மாதிரி பிராமணரா இருந்தா வெறும் சத்துவம் தான். சத்துவம் மேனேஜ் ஆயிடும். ஓகே, ஏன் நீங்க ஜாதகம் பார்க்கும்போது கூட பாத்தீங்கன்னா ராட்சச கணம் தான் பார்ப்போம். கணபொருத்தம் ஒண்ணு இருக்கும். நீங்க அந்த ராட்சச கணமே பார்ப்பாங்க. ஓகே, அடுத்து தேவகணமே தான் பார்ப்பாங்க. ஏன்னா தேவகணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிராட் மைண்ட் இருக்கக்கூடிய நேச்சர் இருக்கும் அவங்களுக்கு. ஓகே, மனுஷ கணம் வந்து மனித தன்மையோட பார்ப்பாங்க. ஓகே, அதெல்லாம் ஓரளவுக்கு வந்து அந்த தேவகணத்துக்கு வந்து பொருந்தி விடும். ஆனா தேவகணத்துக்கும் ராட்சச கணத்துக்கும் பொருத்தவே மாட்டாங்க. அப்ப என்ன ஆகுனாக்கா அந்த ராட்சச கணத்துல அவங்களுடைய ஆட்சி தான் அங்க நடக்கும். தேவகணத்தினுடைய ஆட்சி எதுவுமே நடக்காது. தேவகணம் எப்படி இருக்கும்? ரொம்ப சாஃப்டா தான் இருப்பாங்க. விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இதெல்லாம் இருக்கும். ஓகே, ராட்சச கணம் இருக்கிறவங்க வந்து எஸ் தெல் பி வெரி ஸ்ட்ராங். அவங்க நினைச்சது சாதிக்கணும்ன்ற அந்த வெறி வந்து அவங்க கிட்ட இருக்கும். ஓகே, ஸோ இது எக்ஸாம்பிள். ஆனா இந்த அடிப்படையில வந்து சொல்லல, நம்ம வந்து பிறப்பினுடைய அடிப்படையில வச்சுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. நாம ஏன் ஒரே சமுதாயத்துல வந்து திருமணம் செய்துக்கிறோன்றதுக்கான காரணம் இதுதான். ஓகே, ஆனால் ஆணும் பெண்ணும் ஆனா இது வந்து எக்ஸப்ஷன். யாருக்குனாக்கா பக்தர்களுக்கு இது எக்ஸப்ஷன். ஓகே, ஸோ பக்தர்கள்ல வந்து எந்த பாகுபாடுமே கிடையாது. அதனால பக்குவமடைந்த ஒரு பக்தர், ஆண் பெண் பக்தர்கள் வந்து திருமணம் செய்து கொள்றதுல எந்த தடையுமே கிடையாது. எனவே பக்தர்களுக்கான ஒரு திருமணத்தில் அந்த பையன் இருவருடைய மனப்பொருத்தமும் மிகவும் மகிழ்ச்சி உடையதாக அமையும் இல்லையா? ஸோ ஏன்னா இருவருமே ஆன்மீகத்தில் திளைத்தால் கண்டிப்பா அது நமக்கு மகிழ்ச்சியை தான் கொடுக்கும். ஓகே, திம்ஹாம் விகர்ஹிதம் சத்வீர் துஷ்கிருதம் குலகஞ்சலம் ஹித்வா பாலாம் சதீம் யோ அகம் சூராபீம் அசதீம் அகாம். ஐயோ, நான் மிகவும் பாவகரமாக செயற்பட்டு என் குலப்பெருமையெல்லாம் கெடுத்து விட்டேனே இல்லையா? இப்ப நினைக்கிறோம். உண்மையில் பதிவிரதையான என் அழகிய இளம் மனைவியை கைவிட்டு குடிகாரியான இழிவடைந்த ஒரு வேசியுடன் உடலுறவு கொண்டவனும் நல்லோர்களால் இகழப்பட்டவனுமான என்னை வெறுக்க வேண்டும். சோ அவனை கண்டால் பிடிக்காம போய்விடுகிறது, அவன் செய்த செயல்களால். ஆக்சுவலி ஓகே, தான் தவறு இழைத்ததை வந்து அவன் வந்து எண்ணி எண்ணி பார்த்து வருத்தம் கொள்கின்றான் இந்த இடத்துல. ஸோ ஒரு தூய பக்தராக மாறிக்கொண்டிருப்பவரின் மனநிலை இப்படித்தான் இருக்கும். பியோர் டிவோஷனல் சர்வீஸ்க்கு போகக்கூடிய அந்த பாவம் வந்து இப்படிதான் இருக்கும் அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கணும். குரு மற்றும் கிருஷ்ணரின் கிருபையால் 2 பேருடைய அருள் இருக்கணும். ஒருவன் பக்தி தொண்டின் படிக்கு உயரும் பொழுது முதலில் அவன் தன் கடந்து வந்த பாதையை வந்து எண்ணி பார்ப்பான் இல்லையா? நாம் தான் செய்த தவறுகள், நாம் எங்கெல்லாம் தவறு பண்ணோன்றத வந்து கண்டிப்பாக எண்ணி பார்ப்போம். ஸோ குடிப்பழக்கம், மாமிசம் உண்ணுதல், சூதாட்டம் முதலியான பாவ செயல்களுக்கு வந்து வருத்தப்படுகிறான் இப்போ. ஸோ ஒருவன் தனது கடந்த கால கெட்ட பழக்க வழக்கங்களை விட்டு விடுவதோடு அல்லாமல் அதற்காக வருத்தப்படவும் வேண்டும் இல்லையா? இல்லைன்னா அந்த பாவத்தினுடைய சுமையை வந்து நம்மளால தாங்க முடியாது. ஓகே, இதுதான் தூய பக்திக்கு அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதர் இந்த இதுல வந்து கொடுத்துருக்காரு. ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे.